Welcome to Chandru Maths. This is Honest Choice. நாம இந்த வீடியோல ரயில்வேல கேட்கப்பட்ட previous year question and answer part 7 பார்க்கிறோம். இந்த GK part வந்து எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் ஒரு பொதுவான சிலபஸ் டாபிக்ஸ் தான் இந்த GK சிலபஸ். இதுக்கு முன்னாடி 6 பார்ட் இருக்கு. அதை பார்த்துட்டு இதை பாருங்க. அப்பதான் வந்து சில கொஸ்டினோட கண்டினியூஷன் உங்களுக்கு புரியும். இத ஜஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் சீரீஸா பார்க்காம ஒரு ரிவிஷன் சீரீஸா பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இது ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு ரிவிஷன் எப்ப பண்ணணும்னு தோணுதோ அப்ப நீங்க வந்து சந்திர மேக்ஸ் பிளேலிஸ்ட்ல நம்ம போடுற இந்த சீரீஸோட எல்லா பார்ட்டும் அவைலபிளா இருக்கும். ஓகேவா? வாங்க இந்த சீரீஸோட முதல் கொஸ்டினை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், where in India would you find rock painting dating back to the Stone Age? கற்காலத்துக்கு முந்தைய பாறை ஓவியங்களை இந்தியாவில் எங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஸோ எங்க பார்க்கலாம் அப்படின்னா பிம்பெட்கால பார்க்கலாம். ஓகேவா? பிம்பெட்கால தான் கற்காலத்துக்கு முந்தைய பாறை ஓவியங்களை பார்க்க முடியும். இது எங்க இருக்கு அப்படின்னா மத்திய பிரதேசத்துல ராய்கன் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஒரு ஆர்கியாலஜிக்கல் சைட். பிம்பட்கால வரலாற்றுக்கு முந்தைய இந்தியாவோட வாழ்க்கையை அறியும் தடயங்கள்லாம் நிறைய கிடைச்சு. இங்கு கிட்டத்தட்ட சொல்றாங்க 30,000 வருஷத்திற்கு முன்னாடி, அதாவது இவங்க சொல்றத பாத்தீங்க அப்படின்னா பேலியோலித்திக் ஏஜ் பழைய கற்கால பாறை ஓவியங்களும் இங்க பிம்பட்கால கிடைக்கப்பட்டதா சொல்லப்படுது. சோ இது வந்து ஒரு யுனெஸ்கோ தளமா இருக்கு. அடுத்து எலிபெண்டா, இது எங்க இருக்கு அப்படின்னா மகாராஷ்டிரால இருக்கிற மும்பை துறைமுகத்துக்கு பக்கத்துல காரபுரி தீவுல அமைந்திருக்கு. இதுவும் யுனெஸ்கோ தளமா தான் இருக்கு. 1987ல யுனெஸ்கோ தளமா அறிவிச்சிருப்பாங்க. இந்த எலிபெண்டா குகை வந்து 9ஆம் நூற்றாண்டுல இருந்து 13ஆம் நூற்றாண்டுக்கு உட்பட்ட சில்காரா அரசர்களோட காலப்பகுதியை சேர்ந்ததா சொல்லப்படுது. இந்த இடத்துல இருக்கிற சில சிற்பங்கள் வந்து ராஷ்டிரகூடர்கள் மற்றும் சாளுக்கியர் காலத்தை சேர்ந்தவையாகவும் காணப்படுது. அடுத்து நாலந்தா. நாலந்தாவை பத்தி சொல்லணும் அப்படின்னு, நாலந்தா அப்படின்னா அறிவை அளப்பவர். இது எங்க இருக்குன்னா பீகார்ல இருக்கு. 5ஆம் நூற்றாண்டுல குப்த பேரரசர் முதலாம் குமாரகுப்தர் காலத்துல நிறுவப்பட்டது. இது யாரு கட்டினது? குமாரகுப்தர். இந்த நாலந்தாவை வந்து உலக பாரம்பரிய களங்கள்ல ஒன்றா ஜூலை 15, 2016ல யுனெஸ்கோ அறிவிச்சது. இந்த யுனெஸ்கோ தலங்கள் எல்லாம் வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். பெக் கேவ்ஸ். இந்த பெக் கேவ்ஸ் அப்படிங்கிறது வந்து வாக் குகைகள் இல்லைன்னா வந்து புலி குகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மத்திய பிரதேசத்துல விந்திய மலை தொடரோட அடிவாரத்துல தார் மாவட்டத்தின் வாக் அப்படிங்கிற ஊர்ல ஒரு குடைவரை நினைவு சின்னங்கள்லாம் இருக்கு. மணற்கல் பாறைகளில் செதுக்கப்பட்ட இந்த குகை வந்து அஜந்தா குகை ஓவியங்கள் போன்ற புகழ்பெற்ற சுவர் ஓவியங்களை கொண்டுள்ளது. இந்த குகைகள் வந்து யாரால வடிவமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா 5லிருந்து 6வது நூற்றாண்டு காலத்துல சதவாகன மன்னர்களால வடிவமைக்கப்பட்டது. ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், அலெக்சாண்டர் அண்ட் போரஸ் fought on the banks of which of the following rivers? அலெக்சாண்டரும் போரஸும் வந்து எந்த நதிக்கரையில சண்டை போட்டாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஜீலம் நதிக்கரையில தான் இந்த போர் நடந்திருக்கு. ஸோ அலெக்சாண்டருக்கும் போரஸுக்கும் இடையில நடந்த இந்த போர் வந்து ஹைடாஸ்பஸ் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்ப நடந்துச்சு அப்படின்னா கிமு 326ல நடந்திருக்கு. இதுல யாரு ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னா ஆப்வியஸா அலெக்சாண்டர் தான் ஜெயிச்சிருப்பாரு. அடுத்து இதுல இருக்க கங்கா, இந்த கங்கை நதி வந்து வங்காளதேசத்தின் வழியாக பாய்கின்ற
ஒரு முக்கிய ஆறு இந்த கங்கா ஆறு. இந்த நதி வந்து எங்க தொடங்குது அப்படின்னா, இமய மலையில இருக்கிற உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள கங்கோத்ரியில் தொடங்கும் இந்த நதி வந்து தேவப்பிரயாக் அப்படிங்கிற இடத்துல அழகநந்தா ஆற்றுடன் கலந்து கங்கையாகுது. இந்துக்களின் புனித நதியாக இது திகழுது. இந்து மத கடவுள் கங்கா தேவி எனவும் அழைக்கப்பட்டு இந்த நதியை வணங்குறாங்க. சோ அது ஒரு புனித ஆறாக சொல்லப்படுது. சோ இந்த பருஷ்னி இது எங்க இருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேஷ். இத வந்து பருஷ்னி இல்லைன்னா பார்ஷ்னி அப்படி இல்லைன்னா ஐராவதி அப்படின்னும் இந்த ரிவருக்கு பேர் உண்டு. சோ சிந்து நதியை பத்தி சொல்லணும் அப்படின்னா, சிந்து நதி வந்து தெற்காசியாவின் தெற்கே பாய்ந்து செல்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆறு. இமயமலையில் தொடங்கும் இந்த சிந்து நதி வந்து அரபிக்கடல்ல கலக்கு. பாகிஸ்தான் மிக நீண்ட ஆறா இந்த சிந்து சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, இந்த சிந்து நதி தான் பாகிஸ்தானோட தேசிய நதியா இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின். Which dynasty built by the Sun Temple at Modhera? மொதேராவில் சூரிய கோவிலை கட்டிய வம்சத்தினர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். யார் அப்படின்னா சாளுக்கிய வம்சம். சாளுக்கிய டைனாசிட்டி தான் இந்த மொதேரா அப்படிங்கிற டெம்பிளை கட்டியிருப்பாங்க. இது எங்க இருக்கு? மொதேரா குஜராத்ல இருக்கிற ஒரு சின்ன கிராமம் தான் இந்த மொதேரா. இந்த மொதேரா கிராமம் ரொம்ப முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ்ல கூட ஒண்ணு. முதல் சோலார் வில்லேஜ். எல்லாரும் தான் வீட்டுக்கு மேல மேற்கூரையா வந்து அந்த சோலார் பேனலை தான் போட்டிருக்காங்க. இந்த கிராமத்துல மட்டும் மொதேரா கிராமம் வந்து முதல் சோலார் வில்லேஜா இருக்கு. ஓகே, அடுத்து இந்த பல்லவ வம்சத்துல விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வைகுண்ட பெருமாள் கோயில பல்லவ மன்னன் 2ஆம் நந்திவர்மன் கட்டியிருக்காரு. காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோயில வந்து 2ஆம் நரசிம்மவர்மன் அப்படிங்கிற பல்லவ மன்னன் கட்டியிருப்பார். சோ இந்த ராஷ்டிரகூட வம்சம் என்ன கட்டியிருக்கோம் அப்படின்னா, இந்த ராஷ்டிரகூட வம்சத்தோட கட்டடக்கலைக்கு இந்த எல்லோராவில் உள்ள இந்த கைலாசநாதர் ஆலயம், மகாராஷ்டிரால இருக்கிற இந்த எலிபென்டா குகையும் இவங்க கட்டடக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகள். ராஷ்டிரகூட வம்சத்தினர் வந்து முதல்ல இந்து மதத்தை ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜைன மதத்துக்கு போயிட்டாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின். சிலப்பதிகாரம் a famous Tamil epic was composed by. புகழ்பெற்ற தமிழ் காவியமான சிலப்பதிகாரம் வந்து யாரால இயற்றப்பட்டது? இளங்கோவடிகளால தான் இந்த சிலப்பதிகாரம் இயற்றப்பட்டிருக்கு. இந்த சிலப்பதிகாரம் வந்து சுமார் 5730 வரிகள் கொண்டது. அந்த காலத்துல பெரிய பெரிய மன்னர்கள் இல்லைன்னா வந்து கடவுள்களை பத்தி மட்டும்தான் ஒரு காப்பியமோ எழுதப்படும். வரலாற்றுல அதுதான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த சிலப்பதிகாரமும் மணிமேகலை ஒரு குடிமக்களை தலைமையா கொண்டு எழுதப்பட்ட காப்பியங்கள். இது அதனாலதான் குடிமக்கள் காப்பியம் கூட இது சொல்லுவாங்க. இந்த சிலப்பதிகாரம் யார பத்தின கதைய சொல்லுது அப்படின்னு, கண்ணகி கோவலனோட சோகமான காதல் கதையை பத்தி சொல்லுது. இளங்கோவடிகள் வந்து ஒரு சமண துறவி. இவர் சமண துறவி மட்டும் இல்ல, சேர மன்னன் செங்குட்டுவனோட சகோதரர். காளிதாச பத்தி சொல்லணும் அப்படின்னு, 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த காளிதாஸ் வந்து குப்தர் காலத்தை சேர்ந்தவர். இவரு நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. அதை நான் பார்ட் 5 பார்ட் 6 தான் சொல்லியிருக்கேன். பார்க்கலாம்னா அதை பாருங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். இவரு நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. ரகுவம்சம், குமாரவம்சம், மேகதூது, மாளவிகா அக்னிமித்ரம், விக்னம் ஊர்வசியம், அப்படி ருது சம்காரம் அப்படின்ட்டு நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. ஸோ உங்களுக்கு பழைய புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படின்னு காளிதாசரை பத்தி கம்பல்சரி கொஸ்டின்ஸ்.
சாத்தனார் பத்தி சொல்லணும் அப்படின்னு, சாத்தனார் வந்து சங்ககால புலவர். இது மதுரையை சேர்ந்தவர். சாத்தனார் வந்து என்ன நூல் இயற்றியிருக்காரு அப்படின்னா, நான் சொன்னல குடிமக்கள் காப்பியம்னு மணிமேகலை இயற்றி. இவரை வந்து நன்னூல் புலவன், தண்டமிழ் சாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு வேற வேற பேர்ல இவரை கூப்பிடுவாங்க. இவர் என்ன மதம் அப்படின்னா பௌத்த மதத்தை சார்ந்தவர். திருவள்ளுவரை பத்தி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இவர் வந்து திருக்குறளை எழுதியிருக்காரு. 1330 குறளை இயற்றிய பெருமகனார் இவரு. இவருக்கு கன்னியாகுமரியில வந்து 133 அதிகாரம், அதன் நினைவாக 133 அடியில வந்து கன்னியாகுமரியில இவருக்கு சிலை இருக்கு. இத வடிவமைச்சர் யாரு அப்படின்னா சிற்பி கணபதி ஸ்தபதி. இவர் தான் வந்து கன்னியாகுமரியில இருக்கிற சிலைய வடிவமைச்சார். 1960 இந்திய கவர்மெண்ட் வந்து திருவள்ளுவரின் நினைவா அஞ்சல் தலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 5th கொஸ்டின். The famous Konark temple is attributed to. ஸோ புகழ்பெற்ற இந்த கோனார்க் சூரிய கோயில் வந்து யாரால கட்டப்பட்டுச்சு? முதலாம் நரசிம்ம தேவா. முதலாம் நரசிம்ம தேவா தான் இந்த கோனார்க் கோயிலை கட்டுவதற்கு மிகப்பெரிய காரணமா இருந்திருக்காரு. இந்த நரசிம்ம தேவர் வந்து 1244 சூரிய கடவுளை வழிபடுறதுக்காக இந்த கோயிலை கட்டுறாரு. முதலாம் நரசிம்மா வந்து ஒடிசாவை ஆட்சி செய்த கீழை கங்க வம்சத்தின் ஒரு சக்தி வாய்ந்த மன்னரும் போர் வீரரும் கூட. ராஜராஜ சோழன் இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா அருண்மொழிவர்மன் இல்லைன்னா அருள்மொழிவர்மன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சமீப காலமா எல்லாத்துக்கும் பரிச்சயமா இருக்கிற அந்த பொன்னியின் செல்வன் புதினத்தோட கதாநாயகனே இவர் தான். ராஜராஜ சோழன் வந்து சுமார் 30 வருஷம் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. இவர் பிரியல்லதான் ராணுவம், கட்டிடக்கலை, சமயம், இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் புதிய வளர்ச்சி. அது வரைக்கும் யாருமே தொடாத அளவுக்கு ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை பெற்றிருக்கிறது இவர் காலத்துல. ராஜராஜ சோழன் ஆகிய இந்த அருண்மொழிவர்மனுடைய தந்தை யாரு அப்படின்னு சுந்தர சோழன். இந்த ராஜராஜ சோழனோட ஆட்சி காலம்தான் தென்னிந்தியாவில வந்து பொற்காலமா சொல்லப்படுகிறது. ஓகேவா? சோ அடுத்து ரகுநாத் சிங்கா. ரகுநாத் சிங்கா வந்து மேற்கு வங்கத்தோட 51வது அரசராகும். இவர் எதுல இருந்து எது வரையும் ஆட்சி புரிகிறாரு அப்படின்னா 1626 இருந்து 1656 வரைக்கும் மேற்கு வங்கத்தின் பகுதிகளை ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. 1655 விஷ்ணுபூர் ஜோர்பங்களா வந்து இந்த ரகுநாத் சிங்காவால கட்டப்பட்டிருக்கு. இந்த ஜோர் பங்களாவிலேயே என்ன ஃபேமஸ் அப்படின்னா இதுல வந்து டெரகோட்டா வேலைப்பாடுகளாலான சிற்பங்கள் இருக்கு. இந்த ஜோர் பங்களா கோயிலோட மேற்கூரை எப்படி இருக்கும் அப்படின்னா வங்காள கட்டடக்கலை பாணியான சாலபாணிய அடிப்படையா வச்சு கட்டப்பட்டது. இது ரொம்ப முக்கியம், மேற்கூரை. அடுத்து அசோகர். அசோகரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவர் ஒரு மௌரிய மன்னன். இவரை பத்தி பார்ட் 5 பார்ட் 6ல தெளிவா பார்த்திருக்கோம். இவர் நிறைய பில்லர் எடிக்ஸ் உருவாக்கி இருக்காரு. அதுல ஒரு 3 பில்லர் எடிக்ஸ் உங்களுக்கு சொல்றேன். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியம். அதனாலதான் இந்த இடத்துல உங்களுக்கு அதை சொல்றேன். இதுல 7 பில்லர் எடிக்ட் வந்து பாறை ஆணையோட இணைப்பா இருக்கு. ஓகேவா? இது எங்க இருக்கு அப்படின்னா மீரட்ல இருக்கு. தோப்ரா 4 சிறுத்தூண் ஆணை அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த சிறுத்தூண் கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மத்திய பிரதேசல இருக்கிற சாரநாத்ல இருக்கு. ஓகேவா? 2 தரைப்பில்லர்.
இந்த டரைபில்லர் எடிக்ட்ஸ் வந்து அசோகரோட புத்த மதிப்பை பத்தி சொல்றது. இது எங்க இருக்கு அப்படின்னா லும்பினி நிகழிவா அப்படிங்கிற இடத்துலயும் இருக்கு. ஓகேவா? சோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 6th கொஸ்டின். தஞ்சாவூர் பெயிண்டிங் ஆரிஜினேட்டட் இன் த டைம் ஆஃப் விச் டைனாசிட்டி? தஞ்சை ஓவியம் வந்து எந்த வம்சத்தின் காலத்துல உருவானது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோழர்கள் காலத்துலதான் இந்த தஞ்சை ஓவியம் வந்து உருவாகியது. தென்னிந்தியாவில பாரம்பரிய கலைகள்ல ஒண்ணுதான் இந்த தஞ்சை ஓவியம் வந்து. தஞ்சை நாயக்கர் முதல் தஞ்சை மராத்தியர் மற்றும் ஆங்கிலேயர்களால இது வந்து வளர்ச்சி அடைந்ததா சொல்லப்படுது. தஞ்சாவூர்ல மராத்தியர்கள் ஆண்டிருக்காங்க. தஞ்சை மராத்தியர் சரபோஜி அவர். இவரோட நினைவா சரபோஜி காலேஜ் வந்து தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே கட்டியிருப்பாங்க. இந்த பெயிண்டிங் மாதிரிலாம் கிடையாது. இந்த தஞ்சாவூர் பெயிண்டிங் வந்து பெயிண்டிங் மட்டும் இருக்காது. அந்த பெயிண்டிங்ல கைவினை கலையையும் சேர்த்து ஒரு புதிய வடிவமா அதுல ஸ்டோன் ஒர்க் பண்றது, முத்துக்கள் அதுல ஒட்டி வச்சு டெக்கரேட் பண்றது. ஸோ இப்படி ஒரு புதிய வடிவ கலையை உருவாக்கணும். கைவினை கலையும் சேர்த்து ஒரு புதிய வடிவமா, அதுதான் இந்த தஞ்சாவூர் ஓவியத்தோட ஸ்பெசிபிகேஷன். இந்த தஞ்சாவூர் பெயிண்டிங், இந்த ஓவியங்கள் பெரும்பாலும் மத கடவுள் மற்றும் புராணங்கள்ல சொல்லியிருக்க உருவங்களை மட்டும்தான் இது வரைஞ்சிருக்காங்க. சந்தேலர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு, சந்தேலர்கள் வந்து 10 முதல் 13ஆம் நூற்றாண்டுகள்ல வாழ்ந்த மத்திய பிரதேஷ் அண்ட் உத்தரப்பிரதேஷ் பகுதியை ஆண்ட ராஜபுத்திர அரச குலத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த சந்தேலர்கள். சந்தேல மன்னன் வித்யாதரன் ஆட்சி காலத்துல வந்து கஜினி முகமது இந்தியா மீது படையெடுத்து கலிஞ்சர் கோட்டையை தாக்குனதா சொல்லப்படுது. முகலாயர்கள், முகலாய வம்சத்தை தோற்றுவித்தவர் வந்து பாபர் தான் முகலாய வம்சத்தை தோற்றுவிச்சிருப்பாரு. முகலாய ஓவியத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, முகலாய ஓவியம் வந்து ஒரு 16ஆம் நூற்றாண்டுல இருந்து 19ஆம் நூற்றாண்டு வரை உருவாகி வளர்ந்த ஒரு ஓவியக்கலை பாணி. 2வது முகலாய மன்னனான ஹுமாயூன் அப்படிங்கிற மன்னன் வந்து தப்ரிசில இருந்தபோது பாரசீக ஓவியம் வந்து அறிமுகமானுச்சு. உடனே வந்து அவர் வந்து இந்தியாவுக்கு திரும்பி வரும்போது அங்கிருந்து 2 பாரசீக ஓவியர்களை கையோட கூட்டிட்டு வந்தார் இந்தியாவுக்கு. அவங்க வந்து இங்க நம்ம உள்ளூர் பாணியோட கலந்து ஒரு புதிய ஓவிய பாணியை கொடுத்தாங்க. ஒரு புதிய முகலாய ஓவிய பாணிய கொடுத்தாங்க. இந்த ஓவியங்கள்லாம் வந்து சின்ன ஒரு புத்தகத்துல வரைகிறது, இல்லைன்னா ஒரு சின்ன அளவுல ஒரு பேப்பர் சைஸுக்கு மட்டும்தான் வரைகிறது. ரொம்ப பெருசாலாம் வரைகிறது. ஓவிய கலையில அதிக நாட்டம் கொண்டது ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப் இவங்க காலத்துல எல்லாம் வந்து இந்த ஓவிய கலை வந்து வளர்ச்சி அடைஞ்சது. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து 7th கொஸ்டின். பாணினி வாஸ் எ ஃபேமஸ் சான்ஸ்கிரிட் டேஷ். பாணினி அப்படிங்கிறவர் ஒரு பிரபலமான சமஸ்கிருத ஆசிரியரா, நாவல் ஆசிரியரா, இல்ல இலக்கண அறிஞரா, இல்ல ஒரு எழுத்தாளரான்னு கேட்கிறார். பாணினி வந்து ஒரு பிரபலமான சமஸ்கிருத இலக்கண அறிஞர். இவரு வந்து ஒரு இலக்கண அறிஞர் மட்டும் கிடையாது. பாணினி வந்து ஒரு நல்ல தத்துவவியலாளர், பெரும் மதிப்புடைய அறிஞரான இந்த பாணினி வந்து அஷ்டத்தியாயி அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு சமஸ்கிருத மொழியியல் நூல் எழுதியிருப்பாரு. இந்த மொழியியல் நூல் மூலமா இவரு சமஸ்கிருத மொழியின் தந்தை என அழைக்கிறார். இப்ப ஏன்ஷியன் இந்தியாவில வடமேற்கு பகுதியில இருக்கிற காந்தாரத்தில் வாழ்ந்ததா சொல்றார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 8th கொஸ்டின். விக்ரம் சம்பத் காலண்டர் இஸ் டேஷ் இயர் எ ஹெட் ஆஃப் த கிரெகோரியன் காலண்டர். இந்த விக்ரம் சம்பத் அப்படிங்கிற இந்த நாள்காட்டி வந்து கிரெகோரியன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கிரேக்க நாள்காட்டியை விட எத்தனை வருஷத்துக்கு முன்னால் உள்ளது? 56.7 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளது. இந்த விக்ரம் சம்பத் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் இந்து அண்ட் சீக்கிய மதத்தில் இந்திய மக்களால் பின்பற்றப்படும் ஒரு நாள்காட்டி. இது எப்பிலிருந்து தொடங்குது அப்படின்னா கிமு 57ல இருந்து தொடங்குது.
இப்போ கிரேக்க நாள்காட்டி வந்து சூரிய நாள்காட்டிய பின்பற்றுது. இந்த விக்ரம் சம்பத் காலாண்டர் வந்து இது எந்த நாள்காட்டிய ஃபாலோ பண்ணுதுன்னா சந்திர நாள்காட்டிய ஃபாலோ பண்ணுது. இந்த விக்ரம் சம்பத் காலாண்டர் வந்து உஜ்ஜயினை ஆண்டு வந்த விக்ரமாதித்தனால கிபி 56ல சகா வம்சத்தினரை வெற்றி கொண்டதின் அடையாளமா இந்த விக்ரம் சம்பவத்து காலண்டரை உருவாக்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 9th கொஸ்டின். புலிகேசி 2 வாஸ் த மோஸ்ட் illustrious ruler of which dynasty? புலிகேசி 2 வந்து எந்த வம்சத்தின் புகழ்பெற்ற ஆட்சியாளர் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா சாளுக்கிய வம்சத்தின் புகழ்பெற்ற ஆட்சியாளரா சொல்லப்படுது. சாளுக்கிய புகழ்பெற்ற மன்னரான இந்த புலிகேசி 2 வந்து சாளுக்கிய வம்சம் 543ல புலிகேசி 1ஆல் நிறுவப்பட்டது. இந்த புலிகேசி 1 வந்து வாதாபியை தலைநகராக கொண்டு இவங்க வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இந்த வாதாபி எங்க இருக்கு அப்படின்னா இப்போ இருக்கிற கர்நாடகாவில பாலக்கோட் அப்படிங்கிற பகுதியில் இருக்கு. முதலாம் நரசிம்மவர்மன் வந்து சாளுக்கிய நாட்டின் மீது நடத்திய போர்ல புலிகேசி 2 வந்து இருந்திருப்பார். ஹோயசாலா. சோ இந்த ஹோயசாலா வம்சம் வந்து 10 முதல் 14ஆம் ஆண்டு வரை கர்நாடக பெரும்பான்மை பகுதிகளை ஆண்ட ஒரு வம்சம் தான் இந்த ஹோயசாலா. முதல்ல இவங்க வந்து பேலூரை தலைநகரமா வச்சு ஆண்டாங்க. அதுக்கப்புறம் ஹவுபிடினை வந்து தலைநகரமா வச்சு ஆண்டிருப்பாங்க. காக்கத்தியர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு ஆந்திர அரச வம்சத்தினர் இவங்க. ஆந்திர பிரதேசம் முழுமையையும் கிபி 1083ல இருந்து 1323 வரைக்கும் ஒருகல்லு அப்படிங்கிற தலைநகரா வச்சு ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. இந்த ஒருகல்லு தான் இப்போ வாராங்கல். ஓகேவா? டெல்லி சுல்தான் படையெடுப்புக்கு முன்பு வரை இருந்த பல வம்சத்துல இதுவும் ஒண்ணுதான். டெல்லி சுல்தான் வந்ததுக்கு அப்புறம் தான் பல வம்சங்கள் இங்க அழிஞ்சது. பாண்டிய வம்சத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, சவுத் கேரளா ஃபுல்லும் ஆட்சி செஞ்ச ஒரு மாபெரும் வம்சம் தான் இந்த வம்சம். பாண்டிய பீரியட்ல தான் கில்ஜி வம்சத்தின் அரசனான அலாவுதி கில்ஜியின் தளபதியா இருந்த மாலிக் கபூர் வந்து சவுத் இந்தியா நோக்கி படையெடுத்து வந்திருப்பாரு. இவரை படையெடுத்து இங்க வரணும் அப்படின்னு சொன்னது யாரு? பாண்டிய மன்னனான சுந்தர பாண்டியன் என்ன பண்றாரு அப்படின்னா தன் தம்பி 2ஆம் விக்ரம பாண்டியனை ஜெயிக்கிறதுக்கு இந்த மாலிக் கபூர் கிட்ட உதவி கேட்டிருக்காரு. அந்த மாலிக் கபூர் வந்து 2ஆம் வீரபாண்டியனை வந்து தோக்கடிச்சிடுறாங்க. அந்த போர்ல ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சுட்டு யாரு உதவி கேட்டாங்களோ அதாவது இந்த சுந்தர பாண்டியனையும் தனது அடிமையா மாத்திக்கிட்டாங்க. சோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 10th கொஸ்டின். Which of the following temple was built by the பல்லவா ruler? பல்லவ ஆட்சியாளர்களால் கட்டப்பட்ட கோயில் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில். ஏடி 700ல இருந்து 728 வரை ஆண்ட ராஜசிம்ஹா என்பவரால் தான் இந்த கைலாசநாதர் கோயில் கட்டப்பட்டிருக்கும். இது காஞ்சிபுரத்தில் உள்ள ஒரு பழமையான சிவத்தலம். லிங்கராஜா டெம்பிள் வந்து ஒரிசா மாநிலம் புவனேஸ்வரியில இருக்கு. தில்வாரா டெம்பிள் இது எங்க இருக்கு அப்படின்னா தில்வாரா டெம்பிள் வந்து ராஜஸ்தான்ல இருக்கு. கிபி 11ல இருந்து 13ஆம் நூற்றாண்டில் முதலில் விமல்ஷா எனும் சாளுக்கிய மன்னன் பீமா 1 தான் இத கட்டியிருப்பாரு. இந்த தில்வாரா கோயில் வந்து பளிங்கு கல்லால கட்டப்பட்டது. அதனாலதான் இந்த தில்வாரா கோவிலோட கட்டிடக்கலை வந்து தாஜ்மஹால் கட்டிடக்கலைக்கு இணையா சொல்லப்படும். கோனார்க் சன் டெம்பிள் பத்தி சொல்லணும் அப்படின்னா கோனார்க் சன் டெம்பிளை பத்தி நான் ப்ரீவியஸ் கொஸ்டின்லயே சொல்லிட்டேன்.
ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 11th கொஸ்டின். ஹூ இஸ் ஆத்தர் ஆஃப் அஷ்டத்யாயி அண்ட் ஏன்ஷியன் சான்ஸ்கிரிட் புக்? பண்டைய சமஸ்கிருத நூலான அஷ்டத்யாயை எழுதியது யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இப்போ ஒரு சில கொஸ்டினுக்கு முன்னாடி தான் இதுக்கான விடையை நான் சொல்லியிருக்கேன். அஷ்டத்யாயை எழுதினது யாரு அப்படின்னா பாணினியன். இது ஒரு சான்ஸ்கிரிட் மொழி நூல். ஸோ அந்த மொழியியலை பத்தி ரொம்ப விளக்கமா சொல்லியிருக்கிறதுனால சமஸ்கிருத மொழியின் தந்தை எனவும் அழைக்கப்படுறாரு இவர். இந்த அஷ்டத்யாயை அஷ்ட அப்படின்னா 8 அப்படின்னு மீனிங். அத்தியாய் இல்லைன்னா அத்தியாயம் அப்படின்னா அத்தியாயம். ஸோ 8 அத்தியாயங்களை கொண்டதுதான் இந்த அஷ்டத்யாயை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அஷ்டவாகரா அப்படின்னா இப்ப நான் இங்க சொன்னதுதான். அஷ்டா அப்படின்னா 8ன்னு அர்த்தம். வாக்ரா இல்லைன்னா வக்ரா அப்படின்னா கோணல் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங். அஷ்டவக்ரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர அஷ்டவக்ரர் அப்படிங்கிறவர் ஒரு ஒரு முனிவர். சோ இவர் உடம்புல 8 இடங்கள்ல கோணலுடன் பிறக்கிறார். சோ உடல் தோற்றத்தினை வைத்து மனித அறிவினை அளவிடக்கூடாது. சோ யாரையுமே பிசிக்க வச்சு முடிவு பண்ணவே கூடாது. அஷ்ட வக்ரக முனிவரோட வாழ்க்கை தத்துவத்தை இந்து மதத்துல சொல்றாங்க. புராணங்கள்ல சொல்லப்படுகின்ற ஜனக மகாராஜர் மற்றும் யாக்கியவல்கியரோட குரு. யாக்கியவல்கர் பெரிய அறிஞர்கள்ல ஒருத்தவர். ஜனக மகாராஜாவோட குருவா சொல்லப்படுகின்றவர் இந்த யாக்கியவல்கர். யாக்கியவல்கருக்கே குருவா இருந்திருக்கிறவர் தான் இந்த அஷ்டவக்ரா முனிவர். சோ பாத்துங்க, உடம்ப வச்சு யாரையுமே முடிவு பண்ணக்கூடாது. இந்த சரகா இவர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு, சரகர் ஆயுர்வேதத்தையும் ஜோதிடத்தையும் அடிப்படையாக கொண்டு கொடிய நோய்களுக்கும் சிகிச்சை கொடுத்த ஒரு டாக்டர். சரக சம்ஹீரதை அப்படிங்கிற புக்ல தேம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த கொதிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பற்கள் சிகிச்சை பத்தி. இது மட்டும் கிடையாது, ஒரு பேஷண்ட் ஃபாலோ பண்ண வேண்டிய டயட், அவங்க எப்ப தூங்கணும், என்ன சாப்பிடணும், எப்ப ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற சம்பந்தமான கட்டுப்பாட்டையும் சொல்லுது. இந்த சரகர் சம்ஹிருதை அப்படிங்கிறது ஒரு மருத்துவ நூல். பதஞ்சலி யார் அப்படின்னா ஒரு யோக கலையினை முறையாக வகுத்து தந்தவர் இவர்தான். யோக கலைய முறையா வகுத்து தந்தவர் இவர்தான். இவர் இயற்றிய பதஞ்சலி யோக சூத்திரம் யோக கலைக்கு அடிப்படையாக இருக்கு. ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 12th கொஸ்டின். Which subject is dealt within சுஷ்ருத சம்ஹிதா? ஸோ சுஷ்ருத சம்ஹிதாவில் எந்த பாடம் கையாளப்படுது, எதை பத்தின பாடம் கையாளப்படுது அப்படின்னா மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை, மெடிசன் அண்ட் சர்ஜரியை பத்தி கையாளப்படுது. இந்த சுஷ்ருதை ரொம்ப முக்கியமான புக்ல ஒண்ணு. சுஷ்ருதா அப்படிங்கிறது இந்தியாவில் பிரபலமான ஒரு மருத்துவர் மற்றும் அறுவை சிகிச்சை நிபுணர். இவர் இந்திய அறுவை சிகிச்சைகளின் தந்தை என அழைக்கப்படும். பழங்காலத்திலேயே நுண்ணிய மூளை மண்டல அறுவை சிகிச்சைய பண்ணிருக்காரு. இப்பவே பிரெயின் சர்ஜரி எவ்வளவு கஷ்டமா இருக்கு, அவர் அப்பவே பிரெயின் சர்ஜரி எல்லாம் பண்ணியிருக்காரு. இந்த சுஷ்ருத சம்ஹிதா இந்த புக் 1120க்கும் மேற்பட்ட நோய்களை பத்தி சொல்லியிருக்கு. இந்த சுஷ்ருத சம்ஹிதா புக் 700 மூலிகைகளை பத்தி சொல்லியிருக்கு, 600 அறுவை சிகிச்சை கருவிகளை பத்தி சொல்லியிருக்கு. இதெல்லாம் இந்த மூலிகையெல்லாம் இந்த அறுவை சிகிச்சை கருவியெல்லாம் எப்படி பயன்படுத்தணும்ங்கிறத சேர்த்து சொல்லியிருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 13th கொஸ்டின். கிலா முபாரக் மவுனுமெண்ட் இஸ் சிச்சுவேட்டட் இன். இந்த கிலா முபாரக் நினைவு சின்னம் பஞ்சாப்ல இருக்கு. பஞ்சாப் மாநிலத்துல இருக்கிற பத்தின்டா நகர்ல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நினைவு சின்னமா இந்த கிலா முபாரக் இருக்கு. கிபி 90ல இருந்து 110 காலகட்டத்துல ராஜா தாப் என்பவரால் இந்த கிலா முபாரக் பத்தின்டா கட்டப்பட்டிருக்கு. இந்த கிலா முபாரக் பத்தி இம்பார்ட்டன்டான இன்னொரு விஷயம், இந்த கிலா முபாரக் இருக்கிற ஒரு சிறையில தான்
டெல்லியில் முதலும் கடைசியுமா இருந்த பெண் சுல்தான் இந்த ரசியா பேகம் அவர்கள் போர்ல தோற்கடிக்கப்பட்டு இங்குள்ள முபாரக் சிறையில தான் அடைக்கப்பட்டதா சொல்லப்படும். உத்தரப்பிரதேஷோட தலைநகர் லக்னோ, பஞ்சாபோட தலைநகர் சண்டிகர், ராஜஸ்தானோட தலைநகர் ஜெய்ப்பூர், ஹரியானாவோட தலைநகர் அதுவும் சண்டிகர் தான். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 14th question. The rulers Pulikes 1 and Pulikes 2 were related to which of the following dynasties? இந்த Pulikes 1, Pulikes 2 இந்த ஆட்சியாளர்கள் எந்த வம்சத்தோட தொடர்புடையவங்க அப்படின்னு சாளுக்கிய வம்சத்தோட தொடர்பு. சாளுக்கிய வம்சத்தை பத்தி நான் ப்ரீவியஸ் பார்ட்ல தெளிவா சொல்லியிருப்பேன். இந்த பார்ட்லயும் ஃபர்ஸ்ட் ஒரு சில கொஸ்டின்ல சொல்லியிருப்பேன். இந்த சாளுக்கிய வம்சத்துல முக்கியமான அரசர்கள் யார் யார் அப்படின்னா Pulikes 1, Pulikes 2, கிருத்திவர்மன், மங்களேஷா, விக்ரமாதித்யா. குஷான டைனாசிட்டியை பத்தி சொல்லணும் அப்படின்னா குஷான டைனாசிட்டி குஷாலா கட்பீசஸ் அப்படிங்கிறவரால உருவாக்கப்பட்டிருக்கு. இவர் தான் இந்த குஷான வம்சத்தோட ஃபவுண்டர். ஆப்கானிஸ்தான் முழுமையும் வட இந்தியாவோட பெரும்பகுதியையும் ஆண்ட ஒரு மிகப்பெரிய பேரரசு. குஷான வம்ச அரசர்கள்ல முக்கியமானவர் யாரு அப்படின்னா கனிஷ்கர். இவர் பௌத்த மதத்தை சேர்ந்த பட்டுப்பாதை மூலம் பௌத்த சமயத்தை காந்தாரம் வழியாக சீனா உள்ளிட்ட கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு பரப்பிய அரசர் இந்த கனிஷ்கர். மகத டைனாசிட்டியை பத்தி சொல்லணும் அப்படின்னு 16 மகா ஜனபதங்கள்ல ஒன்றுதான் இந்த மகதம் அப்படிங்கிறது. இந்த மகா ஜனபதத்தோட தலைநகர் எது அப்படின்னா ராஜகிருகம், பின்னர் பாடலிபுத்திரமா இருந்தது. இப்ப எங்க இருக்கு அப்படின்னா பீகார்ல இருக்கு. சோழ வம்சத்தை பத்தி சொல்லணும்னா தென்னிந்தியாவில இருந்த 3 முக்கியமான வம்சங்கள்ல ஒண்ணுதான் இந்த சோழ வம்சம். இந்த சோழ வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா விஜயாலய சோழன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 15th question. கிங் சிம்ம விஷ்ணு பிலாங் டு த டேஷ் டைனாசிட்டி. சோ சிம்ம விஷ்ணு என்ன வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்னா பல்லவ வம்சத்தை சார்ந்தவர். இந்த பல்லவ வம்சத்தை தோற்றுவித்தவரும் இவர் தான். இவர் ஒரு வைஷ்ணவ மன்னன். காஞ்சிபுரத்தை தலைநகரமாக கொண்டு பல்லவ வம்சத்தை ஆட்சி புரிந்தவர். சோ சோழ வம்சத்தை பத்தி முன்னாடி சொல்லிட்டேன். சாளுக்கிய வம்சத்தை பத்தியும் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த பால வம்சத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா பால வம்சம் 8ஆம் நூற்றாண்டில் இருந்து 12ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்டது. இந்த பால வம்சத்தோட கேபிட்டல் எது அப்படின்னா பாடலிபுத்ரா. பால வம்சத்தோட ஃபவுண்டர் யார் அப்படின்னா கோபாலா. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 16th question. The land for the maintenance of a school mentioned in the Sola inscription was known as. சோழர் கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டுள்ள இந்த பள்ளி பராமரிப்புக்கான நிலம் எப்படி அழைக்கப்பட்டது அப்படின்னா ஷாலபோகா அப்படின்னு சொல்லி அழைக்கும். சோழர் காலத்துல இருந்த கல்வெட்டுல பள்ளி பராமரிப்புக்கான நிலம் ஷாலபோகா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. அப்போ இந்த வெள்ளன் வாகைனா என்ன அப்படின்னா வெள்ளன் வாகை அப்படின்னா பிராமணர் அல்லாத விவசாயிகளுக்கான நிலம். பிராமணர் அல்லாத விவசாயிக்கான நிலம். பிரம்மதேயா அப்படின்னு சொல்லப்படுறது என்ன அப்படின்னு ஏர்லி மிடிவல் இந்தியால இருக்கிற பிராமணர்களுக்கு நன்கொடையாக கொடுக்கப்பட்ட ஒரு நிலம். இல்லைன்னா முழு கிராமத்தையும் வரி இல்லாத நிலமாக பரிசா கொடுக்கிறது தான் இந்த பிரம்மதேயா அப்படிங்கிறது. பள்ளிச்சந்தம் அப்படிங்கிறது ஜெயின நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட நிலம். ஜெயின இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிறுவனங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற நிலம். இந்த 4 நிலங்களை பற்றியும் தெரிஞ்சு வச்சிருங்க, ரொம்ப முக்கியம். சோ நெக்ஸ்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் 17th question.
Albany, the Persian scholar, accompanied which invaded to Afghanistan and India. So Albany ஒரு பாரசீக அறிஞர் தான். எந்த ஆக்கிரமிப்பாளருடன் ஆப்கானிஸ்தான் மற்றும் இந்தியாவிற்கு அவர் வந்தாரு, எந்த ஒரு படையெடுப்பாளரோட வந்தாரு அப்படின்னு. முகமது கஜ்னி. சோ இவரோட தான் வந்திருப்பாரு. கஜ்னி 1017வது வருடம் அல்பேனிய தன்னுடைய தலைவரான கஜ்னிக்கு அழைச்சிட்டு போறாரு. இந்த கஜ்னி என்ன டைனாசிட்டி அப்படின்னா கஸ்னாவித் டைனாசிட்டி. இந்த அல்பர்னி அப்படிங்கிறவரு ஒரு புக் எழுதியிருப்பாரு. என்ன புக்கு அப்படின்னா தாரிக் அல் ஹிந்த். இது இந்திய வரலாறை பத்தி சொல்லுது. இந்தியாவுல இருந்த இந்துக்களின் பழக்க வழக்கம், அவர்களுடைய நம்பிக்கை எல்லாத்த பத்தியும் இந்த தாரிக் அல் ஹிந்த்ல பதிவு பண்ணிருப்பாரு. கில்ஜி வம்சத்தை சேர்ந்த அலாவுதீன் கில்ஜி கில்ஜி வம்சத்தின் வலிமையான மன்னர்கள்ல ஒருத்தர் தான் இவர். இவருடைய இயற்பெயர் என்ன, இந்த அலாவுதீன் கில்ஜியோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ஜுனா கான் கில்ஜி. இவர் 1296 இருந்து 1316 வரை டெல்லி சுல்தானியத்தை ஆட்சி புரிஞ்சார். கோரி, முகமது கோரியை பத்தி சொல்லணும் அப்படின்னு தற்போதைய ஆப்கானிஸ்தானோட நடுப்பகுதியான கோர் அப்படிங்கிற மாகாணத்தை 1173 இருந்து 1206 வரைக்கும் ஆட்சி புரிஞ்ச மன்னர். இந்திய துணைக்கண்டத்துல முஸ்லிம் ஆட்சிக்கு வித்திட்டவர் இவர் தான். ஓகேவா? சோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 18th கொஸ்டின். Which traveler from Uzbekistan visited India in the 11th century? 11ஆம் நூற்றாண்டில் உஸ்பெகிஸ்தானில் இருந்து இந்தியாவிற்கு வருகை தந்த பயணி யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அல்பர்னி அவர்கள் தான் உஸ்பெகிஸ்தானில் இருந்து இந்தியாவிற்கு வருகை தந்த பயணி. அல்பர்னியை பத்தி இப்பதான் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்ல சொல்லியிருப்பேன், பாருங்க. இபின் பத்துதா பத்தி சொல்லணும் அப்படின்னு 1334ஆம் ஆண்டுல துக்ளக் வம்ச காலத்துல ஆப்கானிஸ்தான் மலை வழியே இபின் பத்துதா இந்தியா வந்திருப்பார். இந்த முகமது வாலி பால்கி 1626 இருந்து 31 வரைக்கும் தனது நாட்களை இந்தியாவில கழிக்கிறார். அலிரைஸ் யாரு அப்படின்னா அலிரைஸ் 1498 to 1563 காலத்திய ஒரு பயணி தான் இவரும். நேவிகேட்டர் அண்ட் ஓட்டோமான் அட்மிரல். இது ஒரு நேவிகேட்டர் அண்ட் ஓட்டோமான் அட்மிரல். ஓகேவா? சோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 19th கொஸ்டின். Which of the following is the correct chronology of the rulers? பின்வரும் ஆட்சியாளர்கள்ல சரியான காலவரிசைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ நான் ஒவ்வொரு கொஸ்டின்லயும் எழுதுறேன் பாத்தீங்களா, இந்த ஆட்சியாளர்களுடைய வருஷம் அது ரொம்ப முக்கியம். ஏன் எழுதுறேங்கிறத புரிஞ்சுக்கும். அந்த காலப்பகுதியில வாழ்ந்த மன்னர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ 2ஆம் நூற்றாண்டு, 3ஆம் நூற்றாண்டு, 4ஆம் நூற்றாண்டு யாருன்னு தெரிஞ்சாதான் உங்களால காலவரிசைப்படுத்த முடியும். ஓகேவா? கஜினி AD 998. நெக்ஸ்ட் கோரி 1173 AD. செங்கிஸ்கான் 1206 AD. அண்ட் தைமூர் 1370 AD. இந்த கரெக்டான காலவரிசை இதுதான். சோ ஆப்ஷன்ல உங்களுக்கு எப்படி கொடுத்திருப்பாங்க அப்படின்னா BDCA. சோ இதுதான் சரியான காலவரிசை. சோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 20th கொஸ்டின், இந்த சீரீஸோட கடைசி கொஸ்டின். Who founded the slave dynasty? அடிமை வம்சத்தை நிறுவியது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அடிமை வம்சத்தை நிறுவியது யாரு அப்படின்னு குத்புதீன் ஐபக். ஸ்லேவ் டைனாசிட்டின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா மாம்லுக் டைனாசிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 1206 இருந்து
1290 வரைக்கும் ஆண்ட ஒரு டெல்லி சுல்தானிய வம்சம் இது. ஸ்லேவ் டைனாசிட்டி வந்து சுல்தானிய வம்சத்துல முதல் வம்சம். இந்த குத்புதீன் ஐபக் அப்படிங்கிறவர் வந்து ஒரு துருக்கி அடிமை, ஒரே ஒரு அடிமை தான். அதனாலதான் இந்த வம்சத்துக்கு அடிமை வம்சம்னு பேர் வச்சார். இந்த குத்புதீன் ஐபக் வந்து அடிமையா இருக்கிறார். இவரை கோரி வந்து காசு கொடுத்து வாங்குறாரு. வாங்கி ஒரு அடிமைய தன்னுடைய கவர்னராவே மாத்திக்கிட்டார். கோரி வந்து பின்னால செத்து போனதுக்கு அப்புறம் 1206ல இந்த அடிமை வம்சத்தை தொடங்குறாரு இந்த குத்புதீன் ஐபக் அப்படிங்கிறது. இதுல கொடுத்திருக்க ரஷ்யா சுல்தான், இவரை பத்தி நான் முன்னாடி கொஸ்டின்லயே சொல்லியிருப்பேன். ரஷ்யா சுல்தான் தான் சுல்தானிய வம்சத்துல முதல் மற்றும் கடைசி பெண் ஆட்சியாளர். இது ரொம்ப முக்கியம். நஸ்ருதீன் முகமது வந்து CE 1394 1413 வரைக்கும் ஆட்சி புரிஞ்ச ஒரு சுல்தான். டெல்லி சுல்தானியத்துல துக்ளக் வம்சத்தின் கடைசி மன்னன் இந்த நஸ்ருதீன் முகமது அப்படிங்கிறது கடைசி சுல்தான். ஓகேவா? பால்பனை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஸ்லேவ் டைனாசிட்டில சுல்தானா இருந்த இல்துமிஸ் அவருடைய பையன் தான் இந்த தர்வேஷி அப்படிங்கிறது. இவருக்கு வந்து ஆண் வாரிசு கிடையாது. அதனால அவர் வந்து 1266ல இறந்துருவாரு. அவருக்கு ஆண் வாரிசு இல்லாத காரணத்தினால பால்பன் வந்து சுல்தானா பொறுப்பேற்றுக்கிறார். பால்பன் வந்து 1266ல இருந்து 87 வரைக்கும் சுல்தானா ஆட்சி புரிகிறார். ஓகேவா? சோ இந்த சீரீஸோட கடைசி கொஸ்டின் முடிஞ்சது. இதுவரைக்கும் இந்த சீரீஸ பார்த்ததுக்கு நன்றி. அது மட்டும் இல்ல, ப்ரீவியஸ் 6 பார்ட்டுக்கும் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பா சொல்றேன், நான் சொல்ற இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ போன வீடியோல நான் சொன்னது மாதிரிதான், உங்களுக்கு கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து உங்களை வந்து சேருதா, நான் சொல்றது உங்களுக்கு கனெக்ட் ஆனாதான் அது நல்லா இருக்கும். ஸோ தயவு செஞ்சு இதை எத்தனை பேர் பார்க்குறீங்களோ அத்தனை பேரும் உங்களுடைய வேல்யூபிள் கமெண்டை பின் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் கொடுக்குற அந்த உத்வேகம் தான் என்ன அடுத்தடுத்த சீரீஸை இதை விட பெட்டராமா. ஸோ தயவு செஞ்சு உங்க வேல்யூபிள் கமெண்ட்ஸை வந்து பின் பண்ணுங்க. மீண்டும் வேறு சில கொஸ்டினோட அடுத்த பார்ட்ல சந்திக்கிறேன். தேங்க்யூ.